மிராக்கிள் சேனல் சார்பாக அவங்க எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்மளோட பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, சளி பிடிக்கிறது, இந்த சளி, த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸு, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் பேச போகிறோம். சரி, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல குழந்தைங்களுக்கான ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லிடுறேன், அடுத்தது பெரியவங்களை பற்றி சொல்கிறேன். பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சீதோஷணம் மாற்றங்களில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கனால இந்த குளிர் டைமு, இந்த பனி டைமு, மழை காலம், இதில் மிக அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் செய்யப்படுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறது, டாக்டர்கிட்ட கொண்டு போகிறது, அவர் ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ இல்லை ஆன்டி அலர்ஜி இது மாதிரி சம்மந்தப்பட்டது கொடுக்கறது, அதை அவங்க சாப்பிட்றது, இதெல்லாம் மோஸ்ட் அலோபதிஸ் சாப்பிட்றது. சாப்பிட்டு அதுலேருந்து நிறையா சைடு எஃபெக்ட்டு, நிறையா விஷயங்கள், இதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப சுலபமான முறையில் ஒரு தீர்வு சொல்கிறேன். 100% இது சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 85 ரூபா 90 ரூபா தான் அதிகபட்சமான செலவு. ஒரு 60 ரூபாலேருந்து, அது பிராண்டட்ஸ் நிறைய டிஃப்ரெண்ட் நேமில் வருது, அது அந்த ரேஞ்சில் வருது. 60 ரூபாலேருந்து ஒரு 80 ரூபா 85 ரூபா வரைக்கும் வரும். இவ்வளோ தான். ஆர்எஸ்பதி என்னங்க, வேறு ஒன்றும் கிடையாது. குழந்தை தூங்கும்போது நல்லா 2 விலா எலும்புலையும் முதுகுலையும் தொண்டையிலையும் இந்த காதுக்கு பின்னாடி தடவிட்டு நல்லா கையில் இப்படி உரசி குழந்தை மூக்கில் ஸ்மெல் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா, ப்ளஸ் குழந்தை தூங்கும்போது தலானி வச்சு தூங்குதுன்னா, அது எந்த தலானி வச்சு தூங்குதோ அந்த தலானியில் கொஞ்சம் தெளித்து விடுங்க. அது பெட்டில் தூங்கினா அந்த பெட்டு, பாயில் தூங்கினா பாய், அந்த விஷயங்களை கொஞ்சம் தெளித்து விட்டிங்கன்னா, இதை டெய்லி நீங்கள் ரொட்டீனாக பண்ணிங்க அப்படின்னா, அதை அந்த குழந்தை அந்த ஆர்எஸ்பதியை சுவாசிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மூச்சு திணறல், இந்த சளி, மெயினுங்க இந்த வீசிங் ப்ராப்ளம், இந்த நுரையீரலில் ஏற்படுற பிரச்சனை, இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம், இந்த நாய்ஸிங் ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க, நாய்ஸலில், அதாவது இந்த மூக்கு அடைப்பு விதமான பிரச்சனைகள், இது எதுவுமே வராது. இது ஒரு நாள் செய்யணும் 2 நாள் செய்யணுமா, இந்த மழை காலம் முடிகிற வரைக்கும் செய்யணும். எனக்கு தெரிஞ்சு தை மாதம் பிறக்கும் இல்லையா, ஜான்வரி எண்டு வரைக்கும் கூட நீங்கள் இதை கண்டினியூட்டியாக செய்யலாம். நம்ம குழந்தைக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு 80 ரூபா செலவு பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இல்லைன்னா அப்புறம் எப்படி? ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் டாக்டருக்கு 200 300 அவர் எழுதுகிற மருந்து 200 300. அந்த இன்ஜெக்ஷனு இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஆஸ்பத்திரினாவே மரண பயமாக இருக்குது. அதனால் இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். 2வது, பெரியவங்களுக்கு, பெரும்பாலான பெரியவங்க பார்த்திங்கன்னா நிறைய சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. நான் தலைக்கு குளித்தாவே மண்டையில் நீர் ஆடுது அப்படின்றது, அப்புறம் மூக்கிலேருந்து தனித்தனியாக ஊற்றுதுன்னு சொல்கிறது, அடிக்கடி பார்த்திங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுறது, நெறி கட்டுதுன்னு சொல்கிறது, காது வலிக்குதுன்னு சொல்கிறது. இது எல்லாத்துக்கும் ரொம்ப எளிமையான முறையில் ஒரு தீர்வு சொல்கிறேன். ஏர் பிளக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டாலும் கிடைக்கும். ஒரு 20 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அது ஆரஞ்சு கலரில் சின்னதாக தெரியுதுங்களா? இதை வாங்கி 2 காதுலேயும் உள்ளே லாக் பண்ணுங்கள். 1 2 3ன்னு ஒரு 90 எண்ணுங்க, இல்லை ஒரு 100 எண்ணுங்க. அதுக்குள்ளே அது 100% லாக் ஆகிடும். நீங்கள் அதை வெளியே எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளோ நேரம் தலைக்கு தண்ணி ஊற்றி குளித்தாலும் காது வழியாக தண்ணி உள்ளே போகாது. காது வழியாக தண்ணி உள்ளே போகாட்டியே உங்களுக்கு 99% பார்த்திங்கன்னா இந்த கிருமிகள்னால உங்களுக்கு ஏற்பட அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், அலர்ஜிஸ் இதெல்லாம் வரவே வராது. த்ரோட் இன்ஃபெக்ஷனு, அதனால் ஏற்படுற சளி, ஜுரம், இது எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்த்துடலாம். இது ஒரு வகையான ஒரு விஷயம். இதையே நீங்கள் வெளியே போகும்போது எங்கேயாவது, ஏன்னா இனிமேல் எல்லாமே பனிக்காலம் மழை காலம், காதில் பஞ்சு வச்சுன்னு போகிறதுக்கு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சங்கோஜமாக இருக்கும். ரொம்ப எளிமையாக ஒரு சூப்பர் ட்ரிக்கு சொல்லித்தரேன். இந்த ஏர்பட்ஸை வாங்கி, இந்த ஏர் பிளக்கை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி முடியலன்னா நீங்கள் செல்ஃபோனில் ஹேண்ட் ஃப்ரீ யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதை ஹேண்ட் ஃப்ரீ பாட்டு கேட்குற மாதிரி வச்சுன்னு போயிடுங்க. காதுக்குள்ளே போகாத வரைக்கும் 99% பிரச்சனையே நீங்கள் தவிர்க்கலாம். 1. 2வது, முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டர் குடிங்க, அது ஒரு பிரச்சனையை தீர்க்கும். இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், ஃப்ரிட்ஜில் இருந்து இம்மிடியேட்டாக எடுத்து எந்த பொருளுமே சாப்பிடாதீங்க. ஒரு தயிராக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜில் வச்ச உடனே அந்த பொருளை எடுத்து இம்மிடியேட்டாக சாப்பாடை உடனே சாப்பிடாதீங்க. அது கொஞ்சம் நேரம் வெளியே வச்சு அந்த கூலிங் சுத்தமாக போன பிறகு நீங்கள் அதுக்கப்புறமா அதை பயன்படுத்துங்க. அதே மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க, சாக்லேட் சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். அதெல்லாம் இங்கே யாரும் தவிர்க்க முடியாது, அவங்களோட தனிப்பட்ட விஷயம். நீங்கள் எதை வேணால் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னா ஒரு கிளாஸ் சூடாக தண்ணி குடிச்சிருங்க. முள்ளனா சாதா பச்சை தண்ணியாவது குடிங்க. ஏன்னா அந்த த்ரோட்டில் போயிட்டு அது எல்லாமே லாக் ஆகிருக்கும், அதெல்லாம் ஃப்ரீ பண்ணுறதுக்காக. 1. அப்புறம் இதை உணவு முறையில் எப்படி நம்ம சரி செய்யலாம்.
மாம்சத்தில் சொல்லுவாங்க சூப் வச்சு சாப்பிட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு. ரொம்ப எளிமையான முறையில் ஒரு சித்த வைத்திய முறை இது. இது வந்து எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, காலங்காலமாக இருக்கிற ஒரு விஷயம். ஒரு சில நாட்டு மருந்துகளை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் உங்களுக்கு சளி பிரச்சனை வராது. ஏன்னா உங்கள் ரத்தத்தில் போய் அதை கலந்துடும். எப்போல்லாம் இந்த மாதிரி அலர்ஜி சளி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருதோ இமிடியேட்டாக அதை போய் ஃபைட் பண்ணி அந்த ஹார்மோன்ஸை மொத்தமாக காலி பண்ணி எல்லாமே சரி பண்ணிடும். ஏன்னா அந்த ஹார்மோன்ஸ் எப்பவுமே தயார் நிலையிலேயே இருக்கும் போருக்கு. ஃபஸ்ட்டு வந்துங்க அதிமதுரம். இந்த அதிமதுரம், வால்மிளகு, பனக்கற்கண்டு, திப்பிலி, மஞ்சள், சித்திரத்தை. இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அதிமதுரம், வால்மிளகு, பனக்கற்கண்டு, திப்பிலி, சித்திரத்தை, மஞ்சள், இது எல்லாமே யூஸ் பண்ணணும். மஞ்சள் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு பொடி மஞ்சளே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அதிமதுரம், வால்மிளகு, பனக்கற்கண்டு, திப்பிலி, சித்திரத்தை, இது வந்து மொத்தமாக நீங்கள் எந்த நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டாலும் கிடைக்கும். ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அதை அப்படியே எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே மிக்சியில் அடிச்சிங்கன்னா பவுடர் ஆகிடும். அந்த பவுடரை இந்த மஞ்சளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பாலில் ஒரு டம்ளர், நல்லா ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் பாலை ஊற்றுனீங்கன்னா அதில் இது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஃபுல்லாக கொதித்து முடிச்ச உடனே நல்லா கலக்கி குடிச்சிருங்க. சுகர் யூஸ் பண்ணாதீங்க. இது நீங்கள் செய்ய போகிற என்னென்ன நன்மை கிடைக்கும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த அதிமதுரன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க உஷ்ணத்தை வந்து சரி செய்யும். பனக்கற்கண்டு வந்து இந்த வறட்டு இருமல், இந்த சூடு, இந்த மாதிரி விஷயங்களையும் சமப்படுத்தும், உங்களுக்கு சரி செய்யும். இந்த சித்திரத்தை என்ன பண்ணோம்னா நம்ம மார்பில் கட்டியிருக்க சளி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் அந்த கிளம்சிங்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே அறுத்துன்னு வந்துடும் வெளியே. வால்மிளகு என்ன பண்ணணும்னா இம்யூனிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணும் உங்களுக்கு. மஞ்சள் என்ன பண்ணணும்னா ஆன்டிபயோட்டிக், உங்களுக்கே தெரியும். அது வந்து கிருமியோடு போராடி நோய் எதிர்க்கிற சக்தி இருக்கிறதுக்கு. பால் வந்து உஷ்ணத்தை கம்மி பண்ணும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சாவே 100க்கு 100% இந்த சளியிலேருந்து வெளியே வந்துடலாம். இது எத்தனை தடவை குடிக்கலாம்? என்ன வயசு உள்ளவங்க குடிக்கலாம்? 2 வயசு முடிஞ்சதில் ஆரம்பித்து 100 வயசு கூட குடிக்கலாம். எத்தனை தடவை குடிக்கலாம்? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணால் குடிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப அதிகமான பாதிப்பு இருக்கா, ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 தடவை கூட குடிக்கலாம். எப்போ குடிக்கலாம்? சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு பின்னாடி, உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் குடிக்கலாம். இதுக்கு எந்த பத்தியமும் கிடையாது. இது மாதிரி பண்ணுங்கள். ஹோல் ஃபேமிலியாகவே இது சாப்பிட்லாம். டெய்லி இந்த ஃபார்முலாவை மெயின்டைன் பண்ணிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு இந்த விஷயமே வராதுங்க. இதை நீங்கள் கடைப்பிடிங்க. அதே மாதிரி குளித்தல்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புலேருந்து அழுக்க போகிறதுக்காக மட்டும் குளிக்கிறது இல்லை. நம்ம உடம்புல இருக்க வெப்பம், கபம் எல்லாம் வந்து முற்றிலுமாக நம்ம உடம்பை விட்டு வெளியே தள்ளுறதுக்காக தான் அதுதான் குளித்தல்னு பேர். புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம என்ன செய்கிறோம், எட்டோன்னா தலையில் தண்ணி ஊற்றுறோம், ஷவரை திறக்கிறோம். இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் குளம் இருக்கும், படிக்கட்டாக இருக்கும். படிக்கட்டு வந்து டவுனில் இருக்கும். நீங்கள் ஒரு படிக்கட்டாக இறங்க ஆழம் இருக்கும். ஆறும் அப்படி தான், கடலும் அப்படி தான். ஆனால் நம்ம செயற்கையாக செஞ்சு வச்சது எடுத்தோன்னே நேராக தண்ணி வந்து மண்டையில் வரும். நம்ம அப்படி குளிக்கக்கூடாது. நம்ம பாடியில் இருக்க ஹீட்டு வெளியே காது வழியாக போகணுன்னா முதல்ல கால்லேருந்து தான் குளிக்கணும். கால், இடுப்பு, மார்பு, இப்படி நம்ம ஃபுல்லாக தண்ணி ஊற்றி குளிக்கும் போது நம்ம உடம்புலேருந்து ஹீட்லாம் வெளியே வந்து கடைசியாக தான் தலைக்கு குளிக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களோட சந்திக்கிறேன். உங்கள் நண்பன் கூகுள் பாலாஜி.